ஐஃபோன் யூசர்ஸ் உங்களுக்கு ரிங்டோன் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பர் ஈஸி மெத்தட் இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு மெயினாக என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 2 ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். ஒன்று ரிங்டோன் மேக்கர், இன்னொன்று வந்துட்டு கெராஜ்பேண்ட் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குண்டான எல்லா பர்மிஷன்ஸையும் நீங்கள் அப்ரூவ் பண்ணி கெராஜ்பேண்ட் ஆப்பை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச சாங் இல்லைனா யூடியூப் வீடியோ ப்ளே பண்ணி ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதோட ஆடியோ கேப்சர் பண்ணி வச்சுக்கோங்க. ரிங்டோன் மேக்கர் ஆப்பில் இந்த ஆடியோவை இம்போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சாங்கில் எந்த பார்ட் வேணுமோ அதை மட்டும் எடிட் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மேக்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா கெராஜ்பேண்ட் ஆப்ஷன்ஸ் காட்டும். அந்த கெராஜ்பேண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த சாங் தான் காட்டும். இந்த சாங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேர்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஷேர் கொடுத்ததுக்கப்புறமா ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் வரும். ரிங்டோன் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு 30 செகண்ட்ஸ் ஆடியோ ட்ரிம்மிங்க்கு உண்டான ஒரு பாப்அப் காட்டும். அந்த பாப்அப்கையும் அக்ரி பண்ணதுக்கப்புறமா உங்கள் ரிங்டோன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்க்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.